ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் வென்டிலேட்டர். ஸோ இந்த மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நார்மலான மெக்கானிசம் ஆஃப் வென்டிலேஷன் எப்படி நடக்கும்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. நார்மலாக நம்ம அட்மாஸ்பரிக்கில் உள்ள ஆக்சிஜனோட கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ஆனால் வந்து நம்ம லங்ஸில் உள்ள கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதனால தான் அட்மாஸ்பரிக்கில் இருந்து லங்ஸ்க்கு ஈஸியாக வந்து ஏர் வந்து என்ட்ரி ஆயிடுது. அதே ஆல்வியோலர் சாக் அதை விட பிளட் பார்த்தீங்கன்னா இன்னும் லோயர் கான்சன்ட்ரேஷன் இருக்கனால ஈஸியாக டிஃப்யூஸ் ஆயிடும். ஸோ கார்பன் டை ஆக்சைடு வந்து அதை விட ஹையாக இருக்கனால ஈஸியாக வந்து வெளியில் வந்துடும். இது வந்து நார்மலாக நடக்கிற மெக்கானிசம். அதுவே ரெஸ்பிரேட்டரி மசில்ஸோ இல்லை ரெஸ்பிரேட்டரி இல்னஸ் ஆகிற பேஷண்ட்னால சரியா பிரீத் பண்ண முடியாது. அப்ப நம்ம பிரெயின் என்னதான் கமாண்ட் கொடுத்தாலும் லங்ஸ் கிட்ட பிரீத் பண்ணனு ஒரு சர்டன் டைம்க்கு மேல லங்ஸோட ரிப்பேர்ல சொல்லியே நம்ம கொள்றாங்க. அது மாதிரி தான் இருக்கும். பிகாஸ் லங்ஸால வந்து எஃபிஷியன்ட்டா இந்த கண்டிஷன்ல ஒர்க் பண்ண முடியாத சிச்சுவேஷன்ல தான் நம்ம வென்டிலேட்டர் ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ இப்போ நம்ம அந்த வென்டிலேட்டர் பத்தி ஈஸியா படிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வென்டிலேட்டர்ன்றது ஒரு டிவைஸ். பட் இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான வென்டிலேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது. வென்டிலேஷன்ன்றது பிரீத் இன் பிரீத். வென்டிலேட்டர்ன்றது ஒரு வென்டிலேட்டர் ரெண்டு மெத்தட் மூலமா கொடுக்கலாம். இன்வசிவ் அண்ட் நான் இன்வசிவ் மெக்கானிக்கல் வென்டிலேட்டர். இன்வசிவ்ன்றது ஓபன் பண்ணி ஆக்சிஜன் டெலிவர் பண்ற மாதிரி இருக்கும். நான் இன்வசிவ்ன்றது எந்த ஒரு ஓப்பனிங்கும் இல்லாம மாஸ்க் மூலமா வந்து ஆக்சிஜனை டெலிவர் பண்ற மாதிரி இருக்கும். இந்த இன்வசிவ் மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் IMVன்னு சொல்லுவோம். சோ அது எப்படி ஒர்க் ஆகும்னா, நம்ம மிஷின் மூலமா ஒரு பாசிட்டிவ் பிரஷர் வந்து லங்ஸ்க்கு கொடுப்போம். என்ன மெத்தட் மூலமா டெலிவர் பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா எண்டோட்ராக்கியல் டியூப், அதாவது த்ரூ மவுத் மூலமா, இல்லனா ட்ரக்கியோஸ்டோமி டியூப் ட்ரக்கியா ஓபன் பண்ணி இன்சர்ட் பண்ற மூலமா, நேசல் இன்டூபேஷன் சொல்லுவாங்க, த்ரூ நோஸ் மூலமாவோ இந்த பாசிட்டிவ் பிரஷர் ஆஃப் ஆக்சிஜன் வந்து லங்ஸ்க்கு டெலிவர் பண்ணலாம். இந்த மெக்கானிக்கல் வென்டிலேட்டர்ல ஆக்சிஜனும் அதர் டைப் ஆஃப் கேஸஸும் மிக்ஸ் ஆகி சென்டர் வரைக்கும் ஃப்ளோ ஆகும். சோ சென்டர்ல இருந்து பாத்தீங்கன்னா த்ரூ ஆல்வியோலர் சாக் வரைக்கும் இந்த கேஸ் வந்து பாஸ் ஆகும். 5 to 12 cm ஆஃப் H2O அளவுக்கு பிரஷர் வந்து மெயின்டைன் ஆகும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் இன்வசிவ் மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் NIMV. சோ இதுலயும் பாசிட்டிவ் பிரஷர் தான் அட்மைர் பண்ண போறோம். பட் எந்த ஒரு ஓப்பனிங்கும் இல்லாம சோ த்ரூ மாஸ்க் மூலமா பேஷண்ட்க்கு கொடுப்போம். இதோட பிரஷர் பாத்தீங்கன்னா 4 to 6 cm ஆஃப் H2O வந்து மெயின்டைன் பண்ணணும். சோ இது அக்யூட் அண்ட் கிரானிக் ரெஸ்பிரேட்டரி இல்னஸ் இல்ல ஃபெயிலியர் இருக்க கேஸ்க்கு கொடுக்கலாம். இப்போ நம்ம மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் என்னென்ன மெத்தட் மூலமா கொடுப்போம்னு பார்த்துட்டோம். பட் யாருக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ இண்டிகேஷன் ஆஃப் மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் பாத்தீங்கன்னா ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் ஆன பேஷண்ட்க்கோ இல்லனா கிரஷ் டைப் ஆஃப் இன்ஜுரி ஆகறனால நார்மலா அவங்களால பிரீத் பண்ண முடியாது, அன்கான்ஷியஸா உள்ள பேஷண்ட்க்கோ இல்லனா சிவியர் வந்து ஸ்கோலியோசிஸ் அனஸ்தீசியா கொடுத்து சர்ஜரி பண்ற மேஜர் கண்டிஷனுக்கு வந்து நம்ம மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் யூஸ் பண்ணுவோம். சோ இது மட்டும் இல்லாம நியூரலாஜிக்கல் கண்டிஷன் பாத்தீங்கன்னா டெட்டானஸ், மைஸ்தீனியா கிரேவிஸ், மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி, இது எல்லாத்துக்குமே சீரியஸான காம்ப்ளிகேஷன் லாஸ்டா பாத்தீங்கன்னா ரெஸ்பிரேட்டரி இல்னஸ் தான். சோ அதுக்கும் கொடுக்கலாம். அக்யூட் ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் சிண்ட்ரோம், COPD, ஆஸ்துமா இல்லனா ட்ரவுனிங் டைப் ஆஃப் கண்டிஷனுக்கும் கொடுக்கலாம். ஸ்ட்ரோக் கேஸ்க்கோ இல்லனா போலியோமைலைட்டிஸ், இது எல்லாத்துக்கும் ரெஸ்பிரேட்டரி காம்ப்ளிகேஷன் இருந்தா மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் கொடுக்கலாம். பல்மனரி எடிமால பாத்தீங்கன்னா ஆல்வியோலர் சாக்ல பாத்தீங்கன்னா ஃப்ளூயிட் ஃபில் ஆயிரும். ஆக்சிஜன் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் கம்மியா தான் இருக்கும். அப்பதான் ஹைபாக்சிமியா வரும். நார்மலான கேஷஸ் எக்ஸ்சேஞ்ச் நடக்காது. சோ அதை சப்போர்ட் பண்ணவும் மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் கொடுக்கலாம். அப்போ இப்போ நம்ம பார்த்த எல்லா கண்டிஷனுக்கும் மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் கொடுத்தா கியூர் பண்ணிடலாமான்னு கேட்டா இல்ல. அதாவது நார்மலான வென்டிலேஷன் இல்லாதனால தான் வென்டிலேட்டர் கொடுக்கிறோம். இது கூடவே இண்டிகேஷனான கண்டிஷன்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும். சோ இதுவே லைஃப் டைமான பெர்மனன்ட்டான சொல்யூஷன் கிடையாது. டெம்பரவரியா ரெக்கவரி ஆகிறதுக்கு ஒரு மெக்கானிக்கலா சப்போர்ட் கொடுக்கிறோம். இப்போ இந்த மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் யாருக்கெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு பார்க்கலாம். அன்கான்ஷியஸ் பேஷண்ட்க்கோ இல்லனா கிளாஸ்கோகோமா ஸ்கேலோட லெவல் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் வந்து ரொம்ப கம்மியா இருந்தாலும் நான் இன்வசிவ் மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் வந்து கான்ட்ராஇண்டிகேட். பட் இன்வசிவ் மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் ப்ரொவைட் பண்ணலாம். ஃபேஷியல் ட்ராமா, பர்ன்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா மாஸ்க் யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் தான் சிவியர் ஆகும். இன்வசிவ் மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் வந்து யூஸ் பண்ணலாம். ஹீமோடைனமிக் இன்ஸ்டெபிலிட்டி, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஷாக் இல்லனா வந்து பிளட் பிரஷர் வந்து டிக்ரீஸ்டா இருக்கு, இன்வசிவ் வென்டிலேட்டர் யூஸ் பண்ணலாம். ரெஸ்பிரேட்டரி அசிடோசிஸா இருக்கனால வென்டிலேஷன் வந்து கம்மியா இருக்கும், ஹைப்போ வென்டிலேஷன் நம்ம சொல்லுவோம். சோ அதுக்கு பாத்தீங்கன்னா இன்வசிவ் மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் தான் யூஸ் பண்ணணும். NIMV வந்து யூஸ் பண்ண கூடாது. ஹீமோடைனமிக் வந்து இன்ஸ்டெபிலிட்டியா இருந்தாலும் இன்ட்ராக்ரேனியல் பிரஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது ஈஸியா வந்து ஹைபாக்சி ஆகிரும். இன்வசிவ் மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. சிவியர் அஜிடேஷன், அதாவது ஆன்சைட்டியா இருக்காங்க, சோ பயப்படுறாங்கனாலும் கான்ட்ராஇண்டிகேட். ஹை ரிஸ்க் ஆஃப் ஆஸ்பிரேஷன் பாத்தீங்கன்னா ஏதாவது ஃபுட் பார்ட்டிகல் வந்து ட்ரக்கியால, சோ அந்த இடத்துலயும் இன்வசிவ் டைப் தான் யூஸ் ஆகும். கான்ட்ராஇண்டிகேஷன் உள்ள கண்டிஷனும் பாத்தீங்கன்னா ஒன்னு இன்வசிவ் இல்லனா நான் இன்வசிவ் ப்ராப்பரா செலக்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் மெக்கானிக்கல் வென்டிலேட்டரோட ப்ரொசீஜர் பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி பேசிக்கான விஷயம் தெரிஞ்சுக்கணும். இதுதான் லாரிங்கோஸ்கோபி. சோ எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா மவுத் ஓபன் பண்ணி டியூபை வந்து இன்சர்ட் பண்றதுக்கு யூஸ் ஆகும். இதோட எண்ட் ரொம்ப ஷார்ப்பா இருக்காது. அது கூடவே ஒரு மினி லைட் மாதிரி அட்டாச் ஆயிருக்கும். நம்ம டியூபை வந்து ப்ராப்பரா இன்சர்ட் பண்ணலாமான்னு தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எண்டோட்ராக்கியல் டியூப், ஸ்டைலைட், ரிவர்சிபிள் பேக் மாஸ்க். சோ இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம ஒரு டியூபை வந்து இன்சர்ட் பண்ண யூஸ் ஆகும். இதுக்கு பேஷண்ட்க்கு ஜெனரல் அனஸ்தீசியா கொடுத்துட்டு ஹெட்டை வந்து எலிவேட் பண்ண வச்சுட்டு லாரிங்கோஸ்கோப் வாயில இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் பண்ணோன்னே என்ன ஆகும்னா நம்மளோட எபிக்ளாட்டிஸை வந்து எலிவேட் பண்ணுவோம். தூக்கி விட்ட மாதிரி பிடிச்சோம்னா சோ நம்ம ட்ரக்கியர் ஹோல் வந்து நல்லா தெரியும். பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டெலைட்டை வந்து ட்ரக்கியல் டியூப்ல இன்சர்ட் பண்ணி தான் ட்ரக்கியல் டியூபை வந்து நம்ம பேஷண்ட் ட்ரக்கியால இன்சர்ட் பண்ணணும். நார்மலா அந்த டியூப் வந்து அலைனா இருக்கிறதுக்கு இந்த ஸ்டெலைட் யூஸ் பண்ணணும். சோ ஒன்ஸ் வந்து நம்ம இந்த ட்ரக்கியல் டியூபை வந்து ட்ரக்கியால இன்சர்ட் பண்ண உடனே இந்த ஸ்டெலைட்டை ரிமூவ் பண்ணிடலாம். எண்டோட்ராக்கியல் டியூபை வந்து இன்சர்ட் பண்ணும்போது பிஃபோர் கரீனாக்கு முன்னாடியே என்ன பண்ணணும்னா ஸ்டாப் பண்ணிடணும். சோ கரீனான்றது டூ மெயின் வந்து ரைட் அண்ட் லெஃப்ட் ப்ராங்கேயா செப்பரேட் ஆகிற இடத்தை தான் கரீனான்னு சொல்லுவோம். 2 to 5 இன்ச்சஸ்க்கு மேலவே என்ன பண்ணிடணும்னா இந்த டியூபை வந்து இன்சர்ட் பண்றதை ஸ்டாப் பண்ணி பைலட் பலூன்னு சொல்லுவோம். சோ அதுல எம்டி சிரஞ்ச் யூஸ் பண்ணி ஏரை வந்து இன்ஃப்ளேட் பண்ணும். அதாவது சிரஞ்சை பிரஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காவே காத்து போய் உங்களோட கஃபை வந்து என்லார்ஜ் பண்ணும். சோ இது மூலமா என்ன ஆகும்னா ட்ரக்கியால ஈஸியா வந்து பிளேஸ் ஆயிரும். சோ இந்த கஃப் வந்து என்லார்ஜ் ஆகுறனால ட்ரக்கியால ப்ராப்பரா டைட்டன் ஆகிரும். சோ அதனால ஈஸியா ரிமூவ் ஆகாது. சோ இதுக்கப்புறம் நம்ம ப்ராப்பரா தான் வந்து அந்த டியூபை இன்சர்ட் பண்ணிக்கோமா இல்லனா ஏதாவது ஒரு சைடு மட்டும் இருக்கிற மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கிறோமா அப்படின்னு செக் பண்ண ஒன்னு எக்ஸ்ரே எடுக்கலாம். சோ அதுக்கு முன்னாடி நம்ம பேசிக்கா யூஸ் பண்றது அந்த ரிவர்சிபிள் ஏர் மாஸ்க் வந்து மவுத்ல சீல் பண்ணி பம்ப் பண்ணணும். இப்போ
இப்படி பண்ணும்போது நம்மளோட செஸ்ட் வால் வந்து ரைசிங்க பார்க்கணும். ரெண்டு சைடுமே ரைஸ் ஆச்சுன்னா நம்ம கரெக்டாக இன்செர்ட் பண்ணியிருக்கோம். இல்ல அப்படின்னா நம்ம ஒரு சைடு மட்டும் ஃபோக்கஸ் பண்ண மாதிரி டியூப் வந்து பிளேஸ் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். இது மட்டும் இல்லாமல் ஆஸ்கல்டேட் பண்ணியும் செக் பண்ணி பார்க்கலாம். இதில் நம்ம யூஸ் பண்ண போகிற ஓரல் டியூபை விட நேசல் டியூப் வந்து பெட்டர்னு சொல்றாங்க. ஸோ சம்டைம்ஸ் வந்து ஓரல் டியூப் வந்து மைல்டா டிஸ்கம்ஃபர்ட் கொடுக்கலாம், பெயின் வரும். ஆவரேஜ் டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓரல் டியூப் வந்து 8 mm, நேசல் டியூப் பார்த்தீங்கன்னா 4 mm. அப்போ மோராலஸ் பார்த்தீங்கன்னா 2 weeksக்கு மேலே இந்த பெயின் டிஸ்கம்ஃபர்ட்லாம் இருக்குன்னு சொல்றனால சிவியர் கேஸ் வந்து வென்டிலேட்டர் சப்போர்ட்ல இருக்கணும், இல்லைனா லாங் ஸ்டாண்டிங் டியூரேஷன்ல இருக்கணும்னா ட்ரக்கியோஸ்டோமி பெஸ்ட். மிச்ச ரெண்டு மெத்தடை கம்பேர் பண்ணும்போது அந்த டியூப் வந்து எப்படியெல்லாம் ப்ரிகாஷன்ல இன்செர்ட் பண்ணணும்னு இப்போ ஃபர்ஸ்ட் லூப்ரிகேட் யூஸ் பண்ணணும். வாட்டர் சால்யுபிள் லூப்ரிகன்ட் இல்லைனா லூப்ரிகேட் ஜெல் யூஸ் பண்ணி இன்செர்ட் பண்ணலாம் அந்த டியூபை. டாபிக்கல் அனஸ்தீசியா கொடுக்கறனால என்ன ஆகும்னா ப்ளீடிங் டைப் இல்லைனா டிஸ்கம்ஃபர்ட் டியூரிங் இன்டியூபேஷன் அந்த டியூபை இன்செர்ட் பண்றது தான் இன்டியூபேஷன் சொல்லுவோம். அனஸ்தீசியா யூஸ் பண்றதுனால ரெடியூஸ் பண்ணலாம். ஒன்ஸ் நம்ம ப்ராப்பரா இன்டியூபேட் பண்ணிட்டோம்னா பிளேஸ்மெண்ட் கரெக்டா இருக்கான்னு பார்க்கிறதுக்கு நான் சொன்ன மெத்தட் யூஸ் பண்ணணும். ட்ரக்கியல் டியூப் போறனால என்னென்ன ப்ராப்ளம் இருக்கும்னா கம்யூனிகேஷன் நார்மலா அவங்களால பேச முடியாது, ஸ்வாலோவிங் பிரச்சனை இருக்கும், இல்லைனா சம்டைம்ஸ் வந்து அதாவது சாப்பிட முடியாது. அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா நேசல் டியூப் போட்டு ஃபீடிங் வந்து ப்ரோமோட் பண்ணுவாங்க, ஐவி மூலியமாவும் கொடுப்பாங்க. செஸ்ட் இன்ஃபெக்ஷன் வர அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த வென்டிலேட்டரோட பாராமீட்டர்ஸ் இல்லைனா பேஸ் லைனான செட்டிங்ஸ் பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ட்ரிகர் இல்லைனா சென்சிட்டிவிட்டி. அப்படின்னா வென்டிலேட்டருக்கு எந்த டைமுக்கு எப்படி டெலிவர் பண்ணணும் பிரெத் வென்டிலேட்டர் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மெத்தட் மூலியமா. ஒன்று வந்து டைம் ட்ரிகரும், இன்னொன்று பேஷண்ட் ட்ரிகர்னு சொல்லுவோம். டைம் ட்ரிகர் பாத்தீங்க அதாவது ரெஸ்பிரேட்டரி ரேட்டை வந்து பேஸ் பண்ணி வென்டிலேட்டர் ஆட்டோமேட்டிக்காவே பிரீத்தை வந்து டெலிவர் பண்ணிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா 12 breath per minute இருந்தா வென்டிலேட்டர் வந்து எவ்ரி 5 secondsக்கு வந்து பிரஷர் ப்ரொடியூஸ் பண்ணிட்டே இருக்கும். பேஷண்ட் வந்து பிரீத் பண்ணணும்னு அவசியம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூஸ் மெத்தட்ல யூஸ் பண்ணுவோம். அதுவே பேஷண்ட் ட்ரிகர்னு சொல்றது வென்டிலேட்டர் வந்து பேஷண்ட் எஃபர்ட்டை வந்து புரிஞ்சுக்கும். பிரெத் வந்து டெலிவர் பண்ற போது ரெண்டு சென்சார் மூலியமா ஃப்ளோ பாத்தீங்கன்னா பேஷண்ட் வந்து ஸ்லைட்டா வந்து இன்ஹேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா ஃப்ளோ ட்ரிகர் மூலியமா இனிஷியேட் ஆகி பேஷண்ட் வந்து நார்மலா வந்து பிரீத்ல எடுக்க ட்ரிகர் பண்ணும். அதுவே பிரஷர் ட்ரிகர்ன்றது நெகட்டிவ் பிரஷர் இருந்தாதான் ஆட்டோமேட்டிக்காவே காத்து வந்து உள்ளார போகும் அட்மாஸ்பரிக்ல இருந்து லங்ஸ்க்கு. இப்போ நார்மலா பேஷண்ட்க்கு செட் பண்ண வேல்யூல மெயின்டைன் ஆகும். சடனா வந்து பேஷண்ட் வந்து ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் நெகட்டிவ் பிரஷர் எடுக்கிறாங்க, அதாவது இன்ஹேல் பண்றாங்க, வென்டிலேட்டர் சென்சார் வந்து சடனா டிராப் ஆகும். ஸோ அப்போ வந்து வென்டிலேட்டர் என்ன ஆகும்னா ஒரு பிரெத்தை வந்து ப்ரொவைட் பண்ணும். நெக்ஸ்ட் கண்ட்ரோல் ஆஃப் வென்டிலேட்டர். ஸோ இதுல வால்யூம் கண்ட்ரோலும் பிரஷர் கண்ட்ரோலும் இருக்கும். இது நேம்லேயே ரிப்ளிகேட் ஆகுது. ஸோ வால்யூம் கண்ட்ரோல்ன்றது வால்யூம் மட்டும் கான்ஸ்டன்டா வந்து ஃபிக்ஸ் பண்ண போறோம். ஃபார் எக்ஸாம்பிள் டைடல் வால்யூம் 450 to 500 ml. பிரஷர் வந்து வேரியபிள் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அப்ஸ்ட்ரக்டிவ் லங் டிசீஸ்ல பாத்தீங்கன்னா எக்ஸ்பிரேஷன் ரொம்ப கம்மியா இருக்கும். பிகாஸ் வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் இருக்கனால இன்ஸ்பயர் ஈஸியா பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி உள்ள கண்டிஷனுக்கு வால்யூம் கண்ட்ரோல் வச்சோம்னா அதாவது டைடல் வால்யூம் ஃபிக்ஸ்ட் ஆகும். பட் இதுல நம்ம பிரஷரை வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது, வேரி ஆயிட்டே தான் இருக்கும். ஸோ அப்ஸ்ட்ரக்ஷன் ஆகும்போது பிரஷர் அதிகமா போறனால என்ன ஆகும்னா பேரோ ட்ராமா ஆகும், இல்லைன்னா ஆல்வியோலா வந்து கொலாப்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது லங்ஸோட காம்ப்ளன்ஸ் வந்து கம்மியா இருக்கு. ஸோ லங்ஸ் வந்து ஸ்டிஃபா பிரஷர் வந்து இன்க்ரீஸ்டா தான். இதை எப்படி கரெக்ட் பண்ணணும்னா டைடல் வால்யூமும் ஃப்ளோ ரேட்டையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அனதர் டைப்பான பிரஷர் கண்ட்ரோல் மோட்ல வந்து இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் லைக் கண்டிஷன்ஸ்க்கு வந்து செட் பண்ணலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிரஷர் கண்ட்ரோல் வென்டிலேட்டர். இதுல வந்து இன்ஸ்பிரேட்டரி பிரஷர் வந்து ஃபிக்ஸ்டா தான் இருக்கும். 15 to 20 mmHg அளவுக்கு வைப்போம். பட் வந்து டைடல் வால்யூம் வந்து வேரியபிள் ஆகும். இப்படி பிரஷரை வந்து ப்ரீஃபிக்ஸ் பண்ணி கான்ஸ்டன்டா வைக்கிறனால இந்த பேரோ ட்ராமாவும் இல்ல லங்ஸோட சிவியாரிட்டியை வந்து போகாம ப்ரொடெக்ட் பண்ணலாம். சப்போஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா அலாரம் அடிச்சா டைடல் வால்யூம் லோவாவோ இல்லனா PaCO₂ பார்ஷியல் பிரஷர் ஆஃப் கார்பன் டை ஆக்சைடு வந்து ஹையாவோ இருக்கும். அது டிக்ரீஸ் ஆச்சுன்னா டைடல் வால்யூம் வந்து ஹையாவோ PaCO₂ லோவாவோ இருக்கும். ஸோ இதை ப்ரிவென்ட் பண்றதுக்கு பிரஷர் லெவலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம். ஸோ இதுலயும் அதே மாதிரி அப்ஸ்ட்ரக்டிவ் லங் டிசீஸ் உள்ள கண்டிஷனுக்கு வைக்கணும்னா இது பெஸ்ட் VCVயை கம்பேர் பண்ணும்போது. பிகாஸ் பிரஷர் வந்து நம்ம தான் ஃபிக்ஸ் பண்றோம். ஸோ ஹெவியான பிரஷர் போகாது. இப்போ ரெண்டு டைப்ல எந்த டைப் வந்து வைக்கணும்னு நீங்க யோசிப்பீங்க. ரெண்டு டைப்புமே பேஷண்டோட கண்டிஷன் பொறுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் FiO₂ ஃபிராக்ஷன் ஆஃப் இன்ஸ்பயர்ட் ஆக்சிஜன், அதாவது பேஷண்ட் வந்து பிரீத் எடுக்கிறதுல எவ்வளவு பெர்சன்டேஜ் ஆஃப் ஆக்சிஜன் இருக்குன்னு சொல்றது அந்த FiO₂. நார்மலா பாத்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சருக்கு 21% ஆஃப் ஆக்சிஜன் எடுத்துப்பாங்க. வென்டிலேட்டர்ல இந்த பெர்சன்டேஜ் வந்து டிஃபர் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஆக்சிஜன் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு FiO₂ இன்க்ரீஸ் ஆகும். ஆக்சிஜன் லெவல் வந்து ஓகேவா தான் இருக்கு, FiO₂ டிக்ரீஸ் ஆகும் வைப்பாங்க. ஸோ நம்ம வென்டிலேட்டர் மிஷின்ல FiO₂ பாத்தீங்கன்னா லெஸ் தென் 0.4% ஃபிக்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதாவது பெர்சன்டேஜ்ல பார்த்தா 40%. இது ஒவ்வொரு பேஷண்ட்க்கும் டிஃபர் ஆகும். SpO₂ சேச்சுரேட்டட் பிரஷர் ஆஃப் ஆக்சிஜன், அதாவது ஒரு ஹீமோகுளோபின்ல எந்த அளவுக்கு ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன் இருக்குன்னு சொல்றது. பல்ஸ் ஆக்சிமெட்ரி யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். PaO₂ or PO₂ பிளாஸ்மால எந்த அளவுக்கு டிசால்வ் ஆன ஆக்சிஜன் இருக்குன்னு சொல்றது. இப்போ அந்த FiO₂ எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். FiO₂ பாத்தீங்கன்னா இப்போ 20% செட் பண்றேன். பட் ரூம் அட்மாஸ்பியர் பாத்தீங்கன்னா 21. ப்ரீஃபிக்ஸ் பண்ணும்போது நான் 20% ஃபிக்ஸ் பண்ணேன். 5 into 20 பாத்தீங்கன்னா 100%. அப்போ PO₂ பாத்தீங்கன்னா 60 to 100 தான் யூசுவலா மெயின்டைன் ஆகணும். ஸோ இதுல 100% மெயின்டைன் ஆகுது. பட் நார்மலாவே அந்த FiO₂ கம்மியா இருக்கனால தான் அட்மாஸ்பியரிக் ஏரை வந்து நார்மலா எடுத்துக்க முடியாதனால தான் வென்டிலேட்டரே கொடுக்கும். இந்த ரேஞ்சில் வைக்கிறது கரெக்டா இல்ல, ஏன்னா PO₂ FiO₂ நார்மல் ரேஞ்ச் வந்து மெயின்டைன். ஸோ இதை எப்படி கால்குலேட் பண்ணலாம்னு சொல்றேன். அதாவது ABG வந்து அனலைஸ் பண்ணி எனக்கு கிடைச்ச வேல்யூ ரெண்டு வேல்யூ ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். ஒன்னு வந்து 250 mmHg, இன்னொன்னு வந்து 180 mmHg. ஸோ இது எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா F2 = P2 into F1 divided by P1. F2ன்றது இப்போ நான் கண்டுபிடிக்க போறது. P2ன்னு சொல்றது பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு எனக்கு பார்ஷியல் பிரஷர் ஆஃப் ஆக்சிஜன் தேவைப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் 90 or 100 ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா F1, அதாவது கரண்டா இப்போ FiO₂ எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ணிருக்கோன்றது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா P1 இப்போ இருக்கிற பார்ஷியல் பிரஷர் ஆஃப் ஆக்சிஜன் எவ்வளவுன்னு அர்த்தம். இந்த ஈக்குவேஷனுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் சைடு எக்ஸாம்பிள்
பார்த்தீங்கன்னா FiO₂ வந்து 20% இருக்கு. ஸோ பிலோ த ஏர் டெம்பரேச்சர். ஸோ இதை வந்து இது மேக்ஸிமமாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். செகண்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 30%. ஸோ அதாவது நார்மலாக இருக்கிற வேல்யூக்குள்ள தான் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணணும். இப்போ நம்ம ஏபிஜி டெஸ்ட் பண்ணதுல PO₂ பார்த்தீங்கன்னா 250 இல்லைனா 180 mmHg இருந்துச்சு. ஸோ அதனால என்ன ஆகும்னா பேஷண்ட்க்கு ப்ரொலாங்டா கொடுக்கும்போது ஆக்சிஜன் டாக்ஸிசிட்டி ஏற்படும். ஸோ அதுவே ஒரு ப்ராப்ளம் ஆயிடும். ஸோ அதனால கிராஜுவலா பார்த்தீங்கன்னா FiO₂ டிக்ரீஸ் பண்ணிட்டு PO₂ வந்து 60 to 80 mmHg-யும் SpO₂ வந்து 92 to 96% மெயின்டைன் பண்ணணும். இது டிபெண்ட் அப்பான் த பேஷண்ட் கண்டிஷன். காஸ் எல்லாருக்கும் ஒரே அமௌண்ட் ஆஃப் FiO₂ வேணும்ன்ற அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரெஸ்பிரேட்டரி ரேட். ஸோ ஒரு மினிட்க்கு பிரீத் இன் பிரீத் அவுட் பண்றோம்னு சொல்லி தான் ரெஸ்பிரேஷன் ரேட். நார்மலா பார்த்தீங்கன்னா 12 to 20 breath per minute நம்ம வந்து பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணுவோம். ஆன் வென்டிலேட்டர்ல பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து செட் பண்ணிடணும். இதே பார்ஷியல் பிரஷர் ஆஃப் கார்பன் டை ஆக்சைடு வந்து அளவு வந்து இன்க்ரீஸ்டா இருந்துச்சுன்னா ஹைப்போ வென்டிலேஷன், அதாவது பிரீத் பண்ண ரொம்ப கஷ்டமா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி ரேட்டும் அதிகமாகும். அதே பார்ஷியல் பிரஷர் ஆஃப் கார்பன் டை ஆக்சைடு வந்து கம்மியாகவும் இருக்கு. ஹைப்பர் வென்டிலேஷன் அதிகமாக பிரீத் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி ரேட் வந்து கம்மியாகவும் வைக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா PEEP பாசிட்டிவ் எண்ட் எக்ஸ்பிரேட்டரி பிரஷர், அதாவது லங்ஸ் எக்ஸ்பிரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஆல்வேலைல வந்து பாசிட்டிவ் எக்ஸ்பிரேட்டரி பிரஷர் வந்து மெயின்டைன் இல்லைன்னா அந்த ஆல்வேல சீக்கிரமா ஷிங்கேஜ் ஆகும். ஸோ ஷிங்கேஜ் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் எடுக்க போற பிரீத் இன் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது நார்மலா பார்த்தீங்கன்னா 5 cm H2O மெயின்டைன் ஆகணும். PEEP வந்து இன்க்ரீஸ் ஆகும் ஹைபாக்சிமியாலையும். ரொம்ப வந்து பாசிட்டிவ் எக்ஸ்பிரேட்டரி பிரஷர் இருந்துச்சுன்னா ஹைப்பர் டென்ஷன் வரவும் அதிக வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி உள்ள வேரியேஷனுக்கு தான் நம்ம பிரஷர் அலாரம் வைப்போம். ஸோ பிரஷர் வந்து இன்க்ரீஸ்டா இருந்தால் ஏதாவது ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் மிஷினை செக் பண்ணணும் தரவா. ஸோ கனெக்ஷன் ப்ராப்பரா இருக்கா, வேல்யூஸ் கரெக்டா இருக்கா, இல்லைனா டியூப்ல ஏதாவது ஃபோல்டபிளா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். நெக்ஸ்ட் அலாரம் பிரஷர் வந்து கம்மியா இருந்துச்சுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா டைடல் வால்யூம் இல்லைனா ஆக்சிஜன் கார்பன் டை ஆக்சைடு பேஷண்ட்க்கு எந்த அளவுக்கு போகுதுன்னு செக் பண்ணி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பிரேட்டரி ஃப்ளோ ரேட், அதாவது டியூரிங் இன்ஸ்பிரேஷன் அப்போ இந்த ஸ்பீடுக்கு வந்து கேஸ் வந்து லங்ஸ்க்கு என்ட்ரி ஆகணும்னு சொல்றது தான் இன்ஸ்பிரேட்டரி ஃப்ளோ ரேட். நார்மலா பார்த்து 40 to 60 லிட்டர் per minute வைப்போம். ஸோ கண்டிஷன் பொறுத்து ஃப்ளோ ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும் டிக்ரீஸ் ஆகும் வைப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் COPD லைக் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ளோ ரேட் வந்து இன்க்ரீஸாக வைப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பிரேஷன் அண்ட் எக்ஸ்பிரேஷன் ரேஷியோ, எந்த அளவுக்கு இன்ஸ்பிரேஷன் இருக்கணும் எந்த அளவுக்கு எக்ஸ்பிரேஷன் இருக்கணும்னு சொல்றது. நார்மலா பார்த்தீங்கன்னா 1:2 ரேஷியோ வைப்போம். அதாவது 1% பார்த்தீங்கன்னா இன்ஸ்பிரேஷனும் 2% எக்ஸ்பிரேஷனும் பண்ணுவோம். அதுவே அப்ஸ்ட்ரக்டிவ் லங் டிசீஸ்க்கு பார்த்தீங்கன்னா 1:3 or 1:4. அது ரெஸ்ட்ரிக்டிவ் லங் டிசீஸ்ல பார்த்தீங்கன்னா 1:1 இல்லைனா 2:1 வைப்போம். வை பிகாஸ் அப்ஸ்ட்ரக்டிவ் லங் டிசீஸ்ல எக்ஸ்பிரேஷன் தான் பிரச்சனை. ஸோ அது கான்சன்ட்ரேஷன் அதிகமாகவும், ரெஸ்ட்ரிக்டிவ் லங் டிசீஸ்ல இன்ஸ்பிரேஷன் தான் பிரச்சனை. ஸோ அதோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாகவும் வைக்கும். இப்போ நம்ம பேசிக்கான வென்டிலேட்டர் செட்டிங்ல உள்ள பேராமீட்டர்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இந்த மானிட்டர்ல ஒரு 3 வேவ்ஸ் போகும். ஸோ அதை பத்தி பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரஷர் டைம் வேவ். நம்ம கம்ப்ளீட்டா பிரெத் பண்ணும்போது எந்த அளவுக்கு ஏர்வேஸ்ல பிரஷர் ஜென்ரேட் ஆகுதுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண VCV-ல வால்யூம் வந்து ஃபிக்ஸ்ட் ஆகும், பிரஷர் சேஞ்ச் ஆகும் இருக்கும். PCV-ல ஸோ பிரஷர் வந்து ஃபிக்ஸ்ட் ஆகும், வால்யூம் வந்து சேஞ்ச் ஆகும் இருக்கும். ஸோ இது எந்த டைப்ல போகும்னா ஸ்கொயர் பாக்ஸ் மெத்தட்ல போகும். அதே VCV-ல ஸ்லோப் இல்லைனா ரேம்ப் மெத்தட்ல பிரஷர் வந்து ஜென்ரேட் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளோ டைம் வேவ், அதாவது லங்ஸ்க்கு வந்து இன்ஸ்பிரேஷன் எக்ஸ்பிரேஷன் அப்போ ஏர்வே எந்த ஃப்ளோல போகுதுன்னு. ஃபார் எக்ஸாம்பிள் VCV-ல பார்த்தீங்கன்னா இன்ஸ்பிரேட்டரி ஃப்ளோ வந்து ப்ரீசெட் பண்ணி. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா VCV வந்து ஸ்கொயர் ஷேப்ல தான் போகும் கான்ஸ்டன்டா. PCV பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஃப்ளோ, அதாவது ரேம்ப் மாதிரி போகும். அதாவது ஸ்டார்டிங்ல ஃபாஸ்டாகவும் எண்டிங்ல ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்கும். ஏன் எண்டிங்ல ரொம்ப ஸ்லோவா இருக்குன்னா ஒரு இன்ஸ்பிரேஷன் மட்டும் தான் ஆக்டிவ் ப்ராசஸ், எக்ஸ்பிரேஷன் பாசிவ் ப்ராசஸ். இந்த ஃப்ளோ டைம் வேவ் பார்த்தீங்கன்னா லங்கோட காம்ப்ளெக்ஸ், அதாவது ஸ்ட்ரெச்சபிலிட்டி பொறுத்தும் ரெசிஸ்டன்ஸ் பொறுத்தும் சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வால்யூம் டைம் வேவ், அதாவது நம்ம பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணும்போது எந்த அளவுக்கு வால்யூம் வந்து லங்ல சேஞ்ச் ஆகும். டியூரிங் இன்ஸ்பிரேஷன் அப்போ கர்வ் வந்து இன்க்ரீஸ் ஆகும், எக்ஸ்பிரேஷன் அப்போ டிக்ளைன் ஆகி. அட் த எண்ட் ஆஃப் த எக்ஸ்பிரேஷன் அப்போ PEEP வந்து எதுவுமே இல்லைன்னா 0 மெயின்டைன் ஆகும். அதே PEEP வந்து கொஞ்சம் அதிகமா இருந்துச்சுன்னா 0க்கு அபோல மெயின்டைன் ஆகும். அதாவது ஆல்வேலால் வந்து கொஞ்சம் பிரஷர் வந்து மெயின்டைன் ஆகுது, நெக்ஸ்ட் பிரீத்துக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்லுவோம். இப்போ பேராமீட்டர்ஸ்லாம் என்னென்ன எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு தெரிஞ்சாச்சு. பட் மிஷின் எப்படி ஒர்க் ஆகணும்னு தெரியணும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேக் சைட் ஆஃப் த மிஷின் இப்படி தான் இருக்கும். ஃபேன் இருக்கும். ஓவரான ஹீட்டை வந்து வெளியில அனுப்புறதுக்கு கேஸ் இன்புட்ல பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனும் இன்புட் ஆகும், கேஸ் இன்புட் ஆகும். நெக்ஸ்ட் சில சென்சார்லாம் இருக்கு, நம்மளோட ஃப்ளோ கார்பன் டை ஆக்சைடோட சென்சார்லாம் டிடெக்ட் பண்ணிட்டே இருக்கும். ஸோ அதனால ஏதாவது பயாஸ் வருதான்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பிரஷர் ரெகுலேட்டருக்கு அலாரமும் பின்னாடி தான் இருக்கும். இந்த கேஸ் இன்புட் ஆன 2 கனெக்ஷன் எங்க போகும்னா மிஷின்குள்ள போகும். ஸோ அதுல பிளெண்டர்னு ஒரு சர்க்யூட் இருக்கும். ஸோ அதுல ரெண்டுமே மிக்ஸ் ஆகி டர்பைன்ற சர்க்யூட்டுக்கு போய் ஸோ அதுல இருந்து தான் பேஷண்ட் சர்க்யூட்டுக்கு வரப்போகுது. இப்போ பேஷண்ட் சர்க்யூட்டுக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பிரேட்டரி போர்ட் அண்ட் எக்ஸ்பிரேட்டரி போர்ட்னு 2 விஷயம் வரும். இது மட்டும் இல்லாமல் இதுக்கு நாப் அட்ஜஸ்டர் எல்லாமே இருக்கும். நேரா இன்ஸ்பிரேட்டரி போர்ட் பார்த்தீங்கன்னா ஹியூமிடிஃபையரோட போய் அட்டாச் ஆகும், பிகாஸ் மாய்ஸ்சர் மெயின்டைன் பண்றதுக்கு. ஹியூமிடிஃபையர்ல இருந்து இன்ஸ்பிரேட்டரி லிம், நெக்ஸ்ட் எக்ஸ்பிரேட்டரி போர்ட்ல இருந்து எக்ஸ்பிரேட்டரி லிம்மும் சேர்ந்து ஒயிட் பீஸ் கனெக்டரோட சேரும். அங்க 2 நாப் இருக்கும். டெம்பரேச்சர் சென்சார் ப்ரோப் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் வந்து அனலைஸ் பண்றதுக்கும், ட்ரக் ப்ரோப் பார்த்தீங்கன்னா ஏதாவது மெடிசன் வந்து இன்ஜெக்ட் பண்ணவும் யூஸ் ஆகும். இந்த ஒயிட் பீஸ் கீழே ஃப்ளோ சென்சார் இருக்கும். ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ளோ வந்து டிடெக்ட் பண்ணிட்டே இருக்கும். இந்த 2 டியூபும் சேர்ந்து தான் என்ன ஆகும்னா பேஷண்ட்க்கு இன்வெசிவ் இல்லைனா நான் இன்வெசிவ் மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் மெத்தட் மூலியமா டெலிவர் ஆகும். எண்டோட்ரக்கியல் டியூப் மூலியமா ட்ரக்கியால இன்செர்ட் பண்ணி லங்குக்கு நார்மலான வென்டிலேஷன் ப்ரொவைட் பண்றோம். இதுதான் நார்மல் மெக்கானிசம். ஒன்ஸ் வந்து நம்ம மிஷினை ஆன் பண்ணிட்ட உடனே பிளெண்டருக்கு போய் 2 கேஸ் இன்புட்டும் மிக்ஸ்ட் ஆகி டர்பனுக்கு போகும். ஸோ அங்க இருந்து இன்ஸ்பிரேட்டரி போர்ட்ல இருந்து ஹியூமிடிஃபையருக்கு போய் இன்ஸ்பிரேட்டரி லிம் மூலியமா ஒயிட் டியூப் பீஸ் மூலியமா பேஷண்ட்க்கு டெலிவர் ஆகும். எக்ஸ்பிரேஷன் பண்ற ஏர் பாத்தீங்கன்னா அதே ஒயிட் பீஸ் மூலியமா எக்ஸ்பிரேட்டரி லிம் மூலியமா எக்ஸ்பிரேட்டரி போர்ட்டுக்கு போய் ஒரு இன்ஃபெக்ஷன் ஃபில்டர் இருக்கும். ஸோ அதுல ஃபில்டர் ஆகி அட்மாஸ்பியருக்கு போயிடும், மிஷினுக்கு போகாது. பிகாஸ் மறுபடியும் கார்பன் டை பிரீத் பண்ற போது இன்ஸ்பிரேஷன் அப்போ வென்டிலேட்டர்ல இருந்து போகிறோம். நெக்ஸ்ட் இன்வெசிவ் நான் இன்வெசிவ் மெக்கானிக்கல் வென்டிலேட்டருக்கு என்னென்ன மோட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கண்டினியூ மெக்கானிக்கல் வென்டிலேட்டர். இந்த CMVA பத்தி பேர்ல இருக்கு. வென்டிலேஷன் வந்து கண்டினியூஸாவே அந்த பேஷண்ட்டுக்கு இருக்கும். ஸோ யார் யாருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரெஸ்பிரேட்டரி மசில் ஃபெயிலியர்னா பேரலைசிஸ் ஆன கேஸ்க்கும் இதுல எல்லா பிரீத்துமே மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணும். ஸோ இதுக்கான ஃப்ரீக்வன்சி, வால்யூம், பிரஷர்
ப்ரெஷர் எல்லாமே நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணணும். பேஷண்ட் வந்து கம்ப்ளீட்டாவே மிஷின்ல தான் டிபெண்ட் ஆகி இருப்பாங்க. எந்த ஒரு ஸ்பான்டேனியஸ் பிரீத்தோ இல்ல ட்ரிகரிங் ஃபேக்டரோ வென்டிலேட்டர் சைடுல இருந்து இருக்காது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அசிஸ்டட் கண்ட்ரோல் வென்டிலேட்டர். இந்த டைப்ல பாத்தீங்கன்னா கண்ட்ரோலும் பண்ணும் அசிஸ்டும் பண்ணும். எல்லா பிரீத்தையும் மிஷின் தான் டெலிவர் பண்ணும். எந்த ஒரு ஸ்பான்டேனியஸ் டைப் ஆஃப் பிரீத்திங்கும் இங்க கிடையாது. அதாவது கண்ட்ரோல் பண்றது பிரீத் எல்லாமே மிஷின் மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணும். அசிஸ்ட் பண்றது பிரீத் பண்ண ட்ரிகர் பண்ணும் இந்த டைப்ல. சோ இதுலயும் பாத்தீங்கன்னா வால்யூம், பிரஷர், ஃப்ளோ ரேட் எல்லாத்தையும் வந்து ப்ரீஃபிக்ஸ்டா பண்ணி. சோ இது எப்படி சொல்லலாம்னா கம்ப்ளீட்டா பேரலைசிஸ் ஆனவங்களுக்கு சிஎம்வி கொடுப்போம். இந்த மோட்ல பேஷண்ட் கொஞ்சம் ஸ்டேபிளா இருந்தாங்கன்னா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அசிஸ்டிவ் டைப் ஆஃப் மோட் யூஸ் பண்ணுவோம். அதாவது அசிஸ்டிவ் கண்ட்ரோல் வென்டிலேட்டர். அந்த மோட்ல கொஞ்சம் சஸ்டெயின் ஆயிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் மேண்டேட்டரி வென்டிலேட்டர் மோட் சப்போர்ட் கொடுப்போம். சோ அதுல பாத்தீங்கன்னா இன்டர்மீடியேட்டும் சிங்க்ரோனைஸ்னு ரெண்டு டைப் இருக்கு. ஐஎம்வி பாத்தீங்கன்னா மோஸ்ட் டைப் யூஸ் பண்றது இல்ல, எஸ்ஐஎம்வி தான் காமனா யூஸ் பண்றாங்க. அதுல ஐஎம்வி பாத்தீங்கன்னா பேஷண்ட்க்கு இன்டர்மீடியேட்டா பிரெத் சைக்கிள் வந்து ப்ரொவைட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் பேஷண்ட் இப்போ வந்து பிரெத் பண்றாங்கன்னா இன்டர்மீடியேட்டா அவங்களால பண்ண முடியாத நேரத்துல பிரெத் பண்ணும். அதே எஸ்ஐஎம்வின்றது சிங்க்ரோனைஸ், அதாவது அது கூட இணைந்து பேஷண்ட்டும் பாத்தீங்கன்னா பிரெத் பண்ணணும், மிஷினும் பாத்தீங்கன்னா பிரெத் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் பேஷண்ட் 50% அளவுக்கு பிரெத் பண்ணாங்கன்னா ரிமைனிங் உள்ள 50% மிஷின் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். நெக்ஸ்ட் மோட் பாத்தீங்கன்னா பிரஷர் சப்போர்ட் வென்டிலேட்டர். சோ இதுல பாத்தீங்கன்னா நம்ம நார்மலாவே பிரீத் பண்றதுக்கு நம்ம லங்ஸ்க்குள்ள நெகட்டிவ் பிரஷர் இருக்கணும். சோ பேஷண்டே பாத்தீங்கன்னா இனிஷியேட் பண்ண ஆரம்பிப்பாங்க, இன்ஹேல் பண்ண. இது மட்டும் இல்லாம வென்டிலேட்டர் பாசிட்டிவ் டைப் ஆஃப் பிரஷர் வந்து லங்ஸ்க்கு கொடுக்கும். லங்ஸ் வந்து இன்ஃப்ளேட் ஆகிறதுக்காக, அதாவது விரிவடையறதுக்காக. இந்த பிஎஸ்வி பாத்தீங்கன்னா இன்வர்சிவ் வென்டிலேட்டர் மோட்ல பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஸ்டேஜ் வீனிங் வந்து ப்ரோமோட் பண்றதுக்காக. வீனிங்ன்றது அந்த வென்டிலேட்டர் வந்து நார்மலா ஸ்டாப் ஆகி வென்டிலேட்டர் சப்போர்ட்ல இருந்து டிஸ்கனெக்ட் பண்றது தான் வீனிங்னு சொல்லுவோம். இதுல வந்து ரெஸ்பிரேட்டரி மசில் வந்து ஃபாஸ்டா ரெக்கவரி ஆயிடுச்சு, பேஷண்ட் ஸ்டேபிளா இருந்தா தான் வீனிங்க்கு இந்த மோடுக்கு வந்து நம்ம ப்ரோமோட் பண்ணுவோம். அதுவே நான் இன்வர்சிவ் மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் வந்து த்ரூ மாஸ்க் மூலமா பண்ணுவோம். சோ அது பாத்தீங்கன்னா சிபேப் பைபேப்னு ரெண்டு விஷயம் இருக்கு. சிபேப்ன்றது கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே பிரஷர். கண்டினியூஸாவே சஸ்டெயின் ஆன சிங்கிள் கான்ஸ்டன்ட் பிரஷர் மெயின்டைன் ஆயிட்டே இருக்கும் த்ரூ அவுட் த பிரெத் சைக்கிள். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா ஆல்வேலர் வந்து ஓப்பன்ல வச்சிருக்கிறதுக்காக. இது அடிஷனலா எந்த ஒரு இன்ஸ்பிரேட்டரி பிரஷரும் கிரியேட் ஆகும். டியூரிங் ஸ்லீப் அப்பவோ இல்ல ஸ்லீப் ஆப்னியா அப்பவோ இது யூஸ் பண்ணுவோம். சோ ப்ராப்பரா அந்த மாஸ்க் வந்து சீல் ஆனாதான் கம்ப்ளீட்டான பிரஷர் வந்து பேஷண்ட்க்கு டெலிவர் ஆகும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பைபேப், அதாவது பை லெவல் வேரியேஷன்ல பிரஷர் ஜெனரேட் ஆகும். சிபேப்ன்றது சிங்கிள் கான்ஸ்டன்ட் பிரஷர், பட் இதுல பை லெவலா பிரஷர் ஆகும். இன்ஸ்பிரேஷன் அப்ப ஹை லெவல்லையும் எக்ஸ்பிரேஷன் அப்ப லோ லெவல்லையும் பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் பிரஷர் வந்து ஜெனரேட் ஆயிட்டே இருக்கும். இது மெயினா பாத்தீங்கன்னா சிபேப் வந்து செட் ஆகலன்னா அந்த பைபேப் யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இன்ஸ்பிரேஷன் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ற பேஷண்ட்க்கு இந்த பைபேப் யூஸ் பண்ணுவாங்க. ஏன் இன்ஸ்பிரேஷன் அப்ப ஹையா இருக்கணும்? எக்ஸ்பிரேஷன் வந்து பாசிவ் மெத்தட். சோ அதாவது கம்ப்ளீட்டா வந்து CO2 வந்து வாஷ் அவுட் ஆயிரும். அதே வந்து எக்ஸ்பிரேஷன் அப்ப ஏன் லோவா வச்சிருக்காங்கன்னா டு கீப் த ஆல்வேலர் ஓபன். சோ அப்பதான் வந்து ஆல்வேலர் வந்து சீக்கிரமா ஷிங்கேஜ் ஆகாது. இந்த பைபேப்க்கும் சிபேப்புக்கும் இன்னும் ஒரு ஸ்பெஷலைஸ்டான ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. அதாவது பைபேப்ல என்ன கார்பன் டை ஆக்சைடு வந்து கம்ப்ளீட்டா வாஷ் அவுட் ஆயிடும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் வீனிங் ஆஃப் வென்டிலேட்டர். இப்போ நம்ம மோடு பாராமீட்டர்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். சோ வென்டிலேட்டர் சப்போர்ட்ல இருந்து எப்படி வந்து பேஷண்ட் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணி கொண்டு வரணும் தான் வீனிங் ஆஃப் வென்டிலேட்டர். கிராஜுவலா தான் இந்த ப்ராசஸை டிஸ்கனெக்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டார்டிங் வந்து நம்ம கண்டினியூ மோட்ல கொடுத்தோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அசிஸ்டிவ் மோடுக்கு சேஞ்ச் பண்ணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்டர்மீடியேட் டைப்க்கு சேஞ்ச் பண்ணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிரஷர் சப்போர்ட் வென்டிலேட்டர் கொடுத்து தான் வீனிங் வந்து பண்ணணும்னு நான் சொல்லி சொன்னேன். அதே மாதிரி தான் சிபேப் பைபேப் யூஸ் பண்ணாலுமே வீனிங்க்கு நம்ம இந்த மாதிரி செக் பண்ணணும். ஸோ சப்போஸ் வந்து நீங்க கண்டினியூஸ் மோட்ல இருந்து அசிஸ்டிவ் மோட்லேயே வந்துட்டாங்க, பேஷண்ட் கொஞ்சம் வந்து ஓகேவா இருக்கிற மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு டிஸ்கனெக்ட் பண்ணீங்கன்னா காம்ப்ளிகேஷன் வரும். அதுக்கு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எந்த கண்டிஷனுக்காக இந்த வென்டிலேட்டர் சப்போர்ட் யூஸ் பண்ணாங்கன்ற லைன் காசஸ்க்கான ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோமான்னு பார்த்துட்டு இந்த வீனிங்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பாத்தீங்கன்னா ஸ்பான்டேனியஸ் பிரெத் ட்ரையல் எடுத்துக்கணும், SBT. அதாவது 30 மினிட்ஸ்ல இருந்து 120 மினிட்ஸ் வரைக்கும் ஸோ நம்ம கொடுத்த வென்டிலேட்டர் மோடு வந்து டிஸ்கனெக்ட் பண்ணணும். ட்ரையல் மெத்தடா TP's டியூப்னு ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து ஹியூமிடிஃபிகேஷனோட கனெக்ட் பண்ணி பேஷண்ட்க்கு கனெக்ட் பண்ணி இஃப் இந்த மெத்தட்ல ஃபெயிலியர் ஆயிட்டாங்கன்னா மறுபடியும் வென்டிலேட்டர் சப்போர்ட்டுக்கு ரிட்டர்ன் பண்ணிடணும். டியூரிங் த டைம் ஆஃப் SBT இல்லைன்னா எக்ஸ்டூபேஷன் டைம் அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம என்னென்னலாம் ப்ரீஃபிக்ஸ் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஐடல் வால்யூம், பாசிட்டிவ் அண்ட் எக்ஸ்பிரேட்டரி பிரஷர், ரெஸ்பிரேட்டரி ரேட், வைட்டல் கெப்பாசிட்டி. ஸோ இது எல்லாமே என்ன பண்ணணும்னா ரீஅசஸ் பண்ணிட்டே இருக்கணும் எவ்ரி 15 மினிட்ஸ். டோட்டலா 120 மினிட்ஸ் வரைக்கும் அவங்களால சஸ்டெயின் பண்ணாங்கன்னா தான் நம்ம அட்மாஸ்பரிக் ஏருக்கு இல்லைனா ஆக்சிஜன் மாஸ்க்கு பேஷண்ட் வந்து ஷிஃப்ட் பண்ணுவோம். பேஷண்ட் வந்து ஸ்டேபிளா இருந்தாங்கன்னா எக்ஸ்டூபேஷன் பண்ணணும். ஸோ இன்டிபேஷன்றது டியூப் இன்சைட்ல போடுறது, எக்ஸ்டூபேஷன்றது வெளியில எடுக்கிறது. ஸோ இந்த டைம்ல சிரஞ்ச் யூஸ் பண்ணி நம்ம ஸ்டார்டிங்ல பம்ப் பண்ண ஏரை வந்து டீஃபில்ட் பண்ணி அதாவது சிரஞ்சில் எடுத்து அதுக்கப்புறம் ஆக்சிஜன் மாஸ்க் இல்லைனா கேனுலாக்கு ஸ்விட்ச் பண்ணி அட்மாஸ்பரிக் ஏருக்கு கொஞ்சம் கொஞ்சமா பேஷண்ட்டை ரெக்கவரிக்கு கொண்டு வரலாம். இந்த வீடியோல கண்டிப்பா வென்டிலேட்டர்னா என்ன, அதோட பாராமீட்டர்ஸ் எப்படி இருக்கும், ஸோ அதோட மோட் ஆஃப் வென்டிலேஷன் எப்படி அசஸ் பண்ணணும், அதை எப்படி செட் பண்ணணும், எல்லா விஷயத்தையும் டீடைலா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி மெடிக்கல் அண்ட் பிசியோதெரபி ரிலேட்டடான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. இந்த மெக்கானிக்கல் வென்டிலேட்டர் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.